ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இங்கே இப்போ பக்கத்தில் எங்கள் நெய்பரை வந்து டீ டைம்காக கூப்பிட்ருக்கோம். மணி இப்போ வந்து 4:10 ஆகுது. ஒரு 5:15 வருவாங்கன்னு எதிர்பார்க்குறேன். மீன் டைம் நான் வந்து யோசித்தேன், டீ மட்டும் எப்படி கொடுக்கறது, ஒரு ஸ்நாக்ஸ் கொடுக்காம எப்படி ஸ்நாக்ஸ் பண்ணணும் அப்படின்னு யோசித்தேன். அப்போ தான் வந்துட்டு ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணும்போது கரெக்டாக காலிஃப்ளவர் கண்ணுக்கு பட்டுது. சரி, காலிஃப்ளவரை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ காலிஃப்ளவரை தனியாக எடுத்து மற்ற ப்ராசஸில் ஆரம்பிங்க. காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ணலாம் 65 பேட்டர்னில் அப்படி சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டுருக்கேன். பார்க்கலாம் எப்படி வருது பார்க்கலாம். சரி, இப்போ காலிஃப்ளவரை க்ளீன் பண்ணுறதுக்காக கொஞ்சம் ஹாட் வாட்டர் கொதிக்க வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு அதில் வந்து கல் உப்பும் மஞ்சப்பொடி கொஞ்சம் சேர்த்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் கொதிச்ச உடனே ஆஃப் பண்ணிட்டு காலிஃப்ளவர் சேர்த்து மூடி வைக்க வேண்டியதான் ஒரு 5 மினிட்ஸ்க்கு. இது நல்லா பாயில் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இதில் வந்து இந்த காலிஃப்ளவரை சேர்த்துட்டு நான் மூடி வச்சிருப்பேன். ஒரு 5 மினிட்ஸ் கழித்து அதை வடிகட்டிக்க வேண்டியதுதான். இது ஆக்சுவலாக காலிஃப்ளவர் பக்கோடாக்கு வந்து க்ளீனிங் பர்பஸ்க்காக தான். இது காலிஃப்ளவரில் வந்து பூச்சி இருக்கலாம், டஸ்ட் இருக்கலாம், அதெல்லாம் க்ளீனிங் பர்பஸ்க்காக இதை வந்துட்டு இந்த வாட்டரில் ஹாட் வாட்டரில் போடுறோம். நம்ம பாயில்டு வாட்டரில் 5 மினிட்ஸ் போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, அதை வடிகட்டி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். காலிஃப்ளவர்லாம் பீஸ் பீஸாக பாருங்கள், இந்த மாதிரி ஷேப்பில். இனிமேல் நம்ம வந்துட்டு இது கோட் பண்ணுறதுக்கு மாவு எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிடலாம். மைதா மாவு 2 ஸ்பூன் போட்டாச்சு. 2 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துருக்கேன். கடலை மாவு 1 ஸ்பூன் போடுவோம். கார்ன்ஃப்ளவர் மாவு இருந்தால் போடலாம், சேர்க்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லை, இப்போ சடனாக வீட்டில் இருக்கிற இதை வச்சு பொருட்களை வச்சு செய்கிறதுனால இருக்கிற திங்ஸை வச்சு செய்வோம். அரிசி மாவு 1 ஸ்பூன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போடலாம். எல்லாம் டேஸ்ட்டுக்காக தான். இது வந்து காஷ்மீர் சில்லி பவுடர், கலர்ஃபுல்லாக இருக்கணும் அதுக்காக. அதனால் வந்து காரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், ஆனால் கலர்ஃபுல்லாக இருக்கும். அதனால் 2 ஸ்பூன் போட்டேன். கொரியண்டர் பவுடர் கொஞ்சம், கரம் மசாலா ஒரு 1/2 ஸ்பூன், இது குக்கிங் ஆயில். எப்போவுமே வந்து இந்த எனி குக்கிங் ஆயில் சேர்க்கலாம். ஆக்சுவலாக குக்கிங் ஆயில் 2 ஸ்பூன் சேர்த்தோம்னா இந்த வந்து நம்ம அந்த காலிஃப்ளவர் கலக்கும் போது அந்த காலிஃப்ளவரில் வந்து நமக்கு அந்த இது அப்படியே ஊந்து போகும் இல்லையா, மாவுலேருந்து உதிராமல் அப்படி தனித்தனி பீஸ் நல்லா இதுவாக கிடைக்கும், கோட் ஆகும். அதுக்காக தான் இந்த ஆயில் சேர்க்கறது. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சம் நான் சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம காலிஃப்ளவர் நம்ம பாயில் பண்ணும்போது கொஞ்சம் அதில் வந்து கொஞ்சம் இருக்கும், காலிஃப்ளவரில் கொஞ்சம் சால்ட் இருக்கும். இதுக்கு கொஞ்சம் சேர்த்தா போதும். மாவுக்கு மேலே கோட்டட் மாவு தானே, அதனால் கொஞ்சம் சேர்த்தா போதும். ஆக்சுவலாக ரெட் கலருக்கு வந்து ரெட் கலர் கூட போடலாம், சேர்க்கலாம். எங்கள்கிட்ட எதுவுமே என்ன இருக்கிறத வச்சு நான் அப்படியே டக்கு டக்குன்னு போட்டுருக்கேன், சேர்த்துட்டுருக்கேன். நம்ம காஷ்மீர் சில்லி பவுடர்லேயே ஒரு கலர் இருக்கும். இது வந்து ரொம்ப வாட்டரியாகவும் ஆகக்கூடாது, அதே சமயம் வந்துட்டு ரொம்ப கெட்டியாகவும் ஆகாமல் அந்த காலிஃப்ளவர் கரெக்டாக கோட் ஆகிற மாதிரி நம்ம வந்து இந்த மாவை வந்து அந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம வந்து கலக்கணும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த சமயத்தில் நம்ம வந்துட்டு காலிஃப்ளவர்லாம் ஒன்றா போட்டு அதை கோட் பண்ணிடலாம். காலிஃப்ளவர் ஃபுல்லாக இந்த வந்து மாவில் வந்து அழகாக கோட் பண்ணி வச்சாச்சு. இனிமேல் ஒவ்வொன்றா பொரிச்சு எடுக்கணும். ஆயில் வச்சாச்சு. இப்போ வந்துட்டு ஆயில் ஹீட் ஆகிட்டு இருக்கு. நம்ம வந்துட்டு லோ ஃப்ளேம்லேயும் வந்து ஃப்ரை பண்ணக்கூடாது, அதே சமயம் வந்து ஹை ஃப்ளேம்லேயும் பண்ணக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் தான் வந்து ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் வந்து நமக்கு ஈவனாக கரெக்டாக முறுமுறுப்பு கிடைக்கும். லோ ஃப்ளேமில் வச்சா வந்து ரொம்ப லேட் ஆகும். ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா நமக்கு வந்துட்டு சீக்கிரம் கரியின மாதிரி ஆகிடும். இப்போ வந்து ஆயில் வந்து கரெக்டான ஹீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம ஒவ்வொன்றா போட்டு எடுக்கலாம்.
உடனே திருப்பி போடக்கூடாது, கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் திருப்பி போடணும். இது நல்ல சவுண்டு வந்து ரெடியூஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் எடுக்கணும். அப்பதான் கரெக்டா ஃப்ரையா இருக்கு. சவுண்டு ரெடியூஸ் ஆகிட்டு இருக்கிற சமயத்தில் நம்ம வந்து எடுத்துடலாம். கொஞ்சம் லைட்டாக சவுண்டு குறையும். எப்படி கலர் நல்லா ஃப்ரை ஆகிட்டு கலர் எவ்வளோ நல்லா வந்துட்டு பாருங்க. இவ்வளோக்கு நான் ரெட் கலர்லாம் போடல. ரெட் கலர் போடலாம். நான் காஷ்மீர் சில்லி பவுடர் போட்டதுனால அந்த கலரே தான் இது. பார்க்கலாம். ரொம்ப மொறுமொறுப்பு, கரெக்டா கிறிஸ்பியாவும் இருக்கு, நல்லா வெந்திருக்கு, சூப்பரா இருக்கு. நீங்களும் இதே இதுல செஞ்சு பாருங்க. ரொம்ப சூப்பரா வந்திருக்கு. நீங்க செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்க. இதே கன்சிஸ்டன்சிலேயே செய்யுங்க. நீங்க நான் எந்த மெஷர்மெண்ட்ல கொடுத்தேனோ அதே மாதிரி செஞ்சு பாருங்க. அப்புறம் என்னோட யூடியூப் சேனலுக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you.